இன்னைக்கு நம்ம பண்ண போற ரெசிபி கண்டந்திப்பிளி, அரிசி திப்பிலிலாம் போட்டு பழைய காலத்து ஸ்டைல்ல மருந்து ரசம் பண்ண போறோம். அதை சாப்பிட்டா உங்களுக்கு சளி, தும்பல், இருமல் இதெல்லாம் வராது, வயிறும் கிளீனா இருக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படி பண்றதுங்கிறத. இப்போ இதுக்கு தேவையானது வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்ல போட்டுருக்கேன். 2 பேருக்கு தான் ரசம் பண்ண போறேன், அதனால நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இது சதக்குப்பை ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரிசி திப்பிலி ஒரு 2, கண்டந்திப்பிலி 1, பூண்டு ஒரு 2-3 பல் எடுத்துக்கோங்க சின்ன சின்னதா, இஞ்சி ஒரு பீஸ் சின்னதா, வால் மிளகு ஒரு 4-5, வரமிளகா 2, நம்ம நார்மல் மிளகு ஒரு 4-5, ஜீரா ஒரு 1/2 டீஸ்பூன், தோரம்பருப்பு 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு தக்காளி எடுத்துட்டு இருக்கேன், அப்புறம் கோரியாண்டர் லீவ்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், கொத்தமல்லி தழை இவ்வளோ எடுத்துட்டு இருக்கேன். இவ்வளோதான் இதுக்கு தேவையான ஐட்டம். இப்போ இண்டக்ஷன் ஆன் பண்ணிக்கலாம். சிம்ல வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். நெய்யில் இதெல்லாம் வறுக்கணும். இந்த ஐட்டம் எல்லாம் 1 ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கண்டந்திப்பிளி, அரிசி திப்பிலி, சதக்குப்பை எல்லாம் இது மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோம். இது அப்புறம் தோரம்பருப்பு, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் லேசாக வறுக்கணும். இதை லேசாக வறுத்துக்கணும் ஃபர்ஸ்ட்டு. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த ரசம் சாத்துலையும் போட்டு சாப்பிடலாம், குடிக்கலாம். வயிறு உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆகும். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாமே போகும். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம், அதில் வாசனையா இருக்கும். கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு வச்சா போதும். மீடியம்ல வச்சுக்கோங்க, நல்லா வறுக்கலாம். புகை வர ஆரம்பிச்சிருக்கும், சூடாகிடுத்து, நிறுத்திடுவோம். இதை பொடி பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் மிக்ஸி ஜார்ல போட்டு இதை பவுடர் பண்ணி பார்ப்போம். ரொம்ப நெய்ஸா இருக்க வேணாம், கொஞ்சம் கொரகொரன்னு அடிச்சுட்டா போதும். நெய்ஸா இருக்க வேண்டாம். கொஞ்சம் இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் கோல்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நெய் 1 ஸ்பூன் விட்டுக்கலாம். இதுலேயே விட்டுட்டு இந்த பவுடரை ஒரு வறுத்துட்டு அதில் தக்காளி போட்டுக்கணும். ஹீட் ஆயிடுது நெய். இப்போ இந்த இதை போட்டுக்கலாம்.
மிக்சரை போட்டுட்டு கொஞ்சம் சிம்ல வச்சுட்டு கொஞ்சம் ஒரு வதக்கிக்கலாம். அவ்வளவுதான். 2 மினிட்ஸ் வதக்கிட்டு இந்த தக்காளி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டோம். ரெண்டு கருவேப்பிலை, இப்ப கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா இந்த புளி தண்ணி, அதை அப்படியே விட்டுக்கலாம். விட்டுட்டு உப்பு மஞ்சள் பொடி போடணும். உப்பு தேவையான அளவு போடணும். மஞ்சள் பொடி போடணும். பெருங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டா நல்ல வாசனையா நல்லா இருக்கும் ரசம். கொஞ்சம் இது மீடியம்ல வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணும். அந்த இது வெந்து போற அளவுக்கு, தக்காளி வெந்து போற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிக்கட்டும். அவ்வளவுதான். இது கொதிச்சுடுத்தோம் ஆல்ரெடி ரசம். தக்காளியும் ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வந்துருக்கு. இப்போ புளியும் பச்சை வாசனை போயிடுத்து. இப்போ நம்ம பருப்பு கரைச்சி கொட்டிக்கலாம். கரைச்சி வச்சிருக்கேன் பருப்பு, அதை கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு கொதி வரதுக்குள்ள நம்ம தாளிச்சு கொட்டுவோம். இது இழுப்பக்கரண்டியில கடுகு ஜீரகம் போட்டிருக்கேன் நான். தாளிச்சு கொட்டுவோம். வெங்காயம் மட்டும் போட்டு தாளிச்சு கொட்டுவோம். நெய்யில தாளிச்சு போட்டா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். தாளிச்சு கொட்டிட்டு கொத்தமல்லி தழையை மேல போட்டுருவோம். இதுல 2 பேர் கலவா எல்லாம் போட்டிருக்கேன் நானு. காரம் 2 மிளகா தான் போட்டிருக்கேன். நீங்க 4-5 பேருக்குனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி காரம் உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். இது தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த ரசம் சாப்பிட்டீங்கன்னா சும்மா ஜோரா இருக்கும். ரசம் இப்ப ரெடி ஆயிடுத்து. நம்ம ஊத்தி வச்சுக்கலாம். அடுத்தது பீட்ரூட் பொரியல் பண்ணலாம். இதுக்கு மேட்சிங்கா இப்போ அதுக்கு மேட்சிங்கா பீட்ரூட் பொரியல் பண்ணலாம். எண்ணெய் ஊத்தி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். கடுகு வெடிச்ச உடனே உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேவப்பாட்ட கருவேப்பிலையும் போட்டு பீட்ரூட் பிளண்டர்ல நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதை போடணும். துருவும் துருவிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சு மூடி வச்சு குக் பண்ணலாம்.
தேவையான அளவு உப்பு. இப்ப தண்ணி தெளிச்சு மூடி வைக்கணும். உங்களுக்கு கட் பண்ணி வேக வச்சா அந்த தண்ணியோட எசன்ஸ் போயிடும் பீட்ரூட்டோடது. அதனால நம்ம துருவியோ இல்லைன்னா பிளெண்டர்ல பண்ணியோ இப்படி வதக்கினாக்கா அந்த எசன்ஸ்லாம் அப்படியே இருக்கும். நமக்கு உடம்புக்கும் நல்லது. நறுக்கிட்டு வேக வச்சு பண்றதை விட இது நல்லது உடம்புக்கு. இப்போ பீட்ரூட் வெந்தாச்சு. மூடி வச்சு அதை நல்லா வேக வைக்கணும். இப்போ வெந்தாச்சு. இப்போ தேங்காய் போடுவோம். அவ்வளோதான் பீட்ரூட் கறி ரசம். பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டந்திப்பிலி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ் எல்லாரும் வீட்டுல பண்ணி பாருங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு தடவையாவது நீங்க பண்ணி பார்க்கணும். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.